வெல்கம் டு 𝗙𝗵்ஹி் இன்னைக்கு ரிப்பீட்டடா வந்த ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பண்ண போறோம். என்ன சேலஞ்ச் வீடியோனா ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ தான் பண்ண போறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். சேலஞ்சுக்கு தேவையான பொருள் குண்டு மொடகா. ஓ நோ. இந்த வெச்சி 𝗏𝗚𝗡 பட்ஸ் நம்ம கிட்ட அருகம்புல் கிடைக்கல. சோ இந்த நாட் யூஸ் பண்ணி தும்பல் வர வைக்க போறோம். ஆமா. இது என்ன பிரமாதம்? இத விட பெசலைட் ஒன்னு இருக்கு. கூவுடா. கடைசியா காரசாரமா சில்லி பவுடர் ஆரம்பிக்கலாமா? என்ன ஆனந்தம் கரண்டி மூஞ்சனுக்கு என்ன வச்சு செய்யறதுல எனக்கு ரொம்ப ஆனந்தம். இவனை செய்யறதுக்கு சீக்கிரமா ஒரு 100 லைக் போடுங்க மக்களே. வச்சு சாய் செஞ்சு விட்டுடலாம். நீங்க பண்ற எல்லா சேலஞ்சு வீடியோக்கும் அட்லீஸ்ட் ஒரு 100-50 மேல லைக்ஸ் வந்தா கண்டிப்பா இது எல்லாமே சாய் ஃபேஸை ரிவீல் பண்ணிட்டு இந்த சேலஞ்சை நான் பண்ணுவேன். நோட்ஸ் மக்களே. பள்ளி வந்து ப்ளே டு கேம். அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. கேட்கவே இல்ல. எனக்கு ஆல்ரெடி கோல்டு வேற இருக்கு. என்ன இது? என்னென்ன சொல்றான் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. எல்லாரும் தும்பல் தான். இதுதான் வாமிட் வருது. சாமி சாமி இழுங்க சாமி இழுங்க சாமி. எனக்கு இந்த காஞ்சி மிளகு வேண்டாம். ஸ்கிப். நெக்ஸ்ட் ஏர்வேஸ். பாதி கூட உள்ள போல. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. இல்ல தும்பல் வரல, கண்ணு தண்ணி தான் வருது. தும்ப கூடாது இந்த சேலஞ்சுக்கு. தும்புறா. நான் தும்பவே இல்லை. மக்கள் இதுக்கெல்லாம் வச்சு அவங்க செய்யணும். இதுக்காகவே ப்ளீஸ் இந்த வீடியோக்கு 50 மேல லைக் போடுங்க. வரல. ஓகே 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 வரல. நம்மளுக்கு புல்லு கிடைக்கல. ஸோ இதில் நாட்டு வச்சு பண்ணுறோம். நாட்டு கொஞ்சம் தொடச்சிக்கலாம். கையில் மிளகாத்தூள் இருக்கு. ஓகே என்ன டிவியாக போகுது. கிரீமியா வந்துட்டு இருக்கு. மிளகாத்தூள் வேற வச்சு மூக்குல வைக்கிறது எரியுது. சரி, இந்த மிஷின் ஃபெயில். ஏன்னா இதில் மிளகாத்தூள் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபைனல் டச் சில்லி பவுடர். ஐயோ இது ரொம்ப நெடி வருது. இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. ஆவி பிடிங்க. உங்க சளிக்கு எல்லாம் சரியாகும். நோ இப்பதானே பிடிச்சிங்க. அதுக்குள்ளேயே வா. இன்னும் கொஞ்சம் மூக்கு தான் எரியுது. மக்களே இதோட இந்த சேலஞ்ச் வீடியோவை முடிச்சுக்கலாம் இருக்கேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன சேலஞ்ச் பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. பண்ணிடலாம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ போட ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அதுக்கு நான் பெரிய சாரி கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்த லாங் வீடியோ வரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு 50 மேல் நீங்கள் லைக்ஸ் போட்டிங்கன்னா சாயோட ஃபேஸை ரிவீல் பண்ணி அவங்களுக்கு இதே சேலஞ்சை நம்ம பண்ணலாம். இதோட இந்த ஸ்னீசிங் சேலஞ்ச் முடிஞ்சிருச்சு மக்களே. பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye பை bye. பை.